இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா லைக் கப் அண்ட் சாசர் அப்படின்ற மாதிரி ஒரு கப் அண்ட் சாசர்னால் நீங்கள் ஒரு காஃபி ஷாப்புன்னு நினச்சிருப்பீங்க. பட் அது இது கிடையாது. லைக் இது வாட்டர் ஃபால்ஸு, அது சத்தோச்சாரி கிட்ட அந்த மாதிரி கிட்ட இருக்குது. லைக் இப்போ அங்கே போய் நாங்கள் பார்க்க போகிறோம். அண்டு எப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் தெரியல, ஆனால் நல்லா இருக்குன்னாங்க. நேற்று ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு வந்தாங்க. ஸோ ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இன்றைக்கி நாங்கள் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். லைக் ஸோ இந்த லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக போய் பாருங்கள், மஸ்ட் ட்ரை. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா ஸோ லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு விக்கிஸ் Vellore. போயிட்டுருக்கோம். இதுதான் ரொம்ப செங்குத்தாக இருக்குது, அது நல்லா இருக்குது. இப்போயும் அந்த சத்தம் கேட்க முடியுது, நல்லா இருக்குது. கொஞ்சம் இன்னும் மேலே போகணுன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டே டியூன். Paradise within your heart. You can find what I despise within your mind. All the dangers that they're made of, you believe what they say. Through the heartache, I will stargaze, no invasion today. We've come this far. இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸு. ஸோ வேறு லெவலில் இருக்குது. இவ்வளோ தூரம் தான் தண்ணி இருக்குது. ஸோ சேஃபாக குடிக்கலாம். அண்டு மறக்காமல் மஸ்ட்டு ட்ரை. ஏன்னா இந்த ஒரு மாதம் தான் இது வரும். லைக் எப்படின்னா தண்ணி இப்போ தான் ஒரு மாதம் தான், ஏன்னா ஓவர் ஃபால்னால தண்ணி இப்போ தான் வரும். ஸோ அதனால் வேறு லெவலில் இருக்குது. செம்ம சில்லுன்னு வேறு இருக்குது. எப்போ வெளியே போவோம் அப்படின்னு தெரியல. கேமராமேனுக்கு கைக்கெல்லாம் ஒதுருது. ஸோ ஸ்டே டியூன்ட் வித் அஸ். அண்ட் இதுதான் இந்த வாட்டர் ஃபால்ஸ். அந்த தண்ணி நம்ம கீழே பார்க்குற குளிக்கிற மாதிரி அது இந்த சைட்லேருந்து தான் வருது. அப்படியே பார்த்தீங்கன்னா மழை இருந்து வருது. செம்ம இன்ட்ரெஸ்டிங். அந்த தண்ணி அப்படியே சுத்தமாக இருக்குது, சுத்தமான மழை தண்ணி. மழை பெய்ஞ்சதுனால தான் இந்த மந்தில் வந்து இங்கே தண்ணி வருதான். ஸோ இல்லைன்னா நார்மலாக வந்தீங்கன்னா இங்கே வந்துடாது. நவம்பர் டிசம்பர் ஜானில் ஸோ லைக் இந்த மாதிரி இடத்துல இந்த டைமில் வந்தீங்கன்னா இங்கே லைக் இந்த மாதிரி தண்ணி வரும். அருவியோட சத்தத்தையே இங்கே உட்காந்து கேட்டுனே தான் போகுது. வேறு லெவல். ஃபஸ்ட்டு இங்கே வரலாம், கண்டிப்பாக வாங்க. அண்ட் இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னா சத்தோச்சாரி கப் அண்ட் சாசர் அப்படின்ற ஒரு இடம். ஓகேங்களா, அது பக்கத்தில் தான் இருக்குது. காய்ஸ் அண்ட் இன்னையோட ட்ரிப்பு நல்லா முடிஞ்சிச்சு. வேறு லெவலில் போச்சு தண்ணி. காய்ஸ் அண்ட் இப்போ தான் நாலஞ்சு கீழே வந்தோம். அண்ட் சூடாக ஒரு கப் காஃபி, வாழைக்காய் பஜ்ஜிலாம்
இங்கே வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். நல்லா சொல்கிறேன், ஃபுட் ரிவ்யூ பண்ணலாம். அதெல்லாம் வேணாம். லைக் சூடாக கப் காஃபி ஒரு லைக் கேராக இருக்குல்ல, அந்த கேருக்காக ஒரு சின்னதாக ஒரு காஃபி குடிச்சிட்டு ஜம்முன்னு. என்னடா இது கப்பல் வச்சு கோயில் பிரசாதமா? இது இன்னையோட வீடியோ நீ முடிஞ்சிச்சு. அண்ட் பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் டு விக்கிஸ் vlog. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிடுங்க. அப்புறம் அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோவும் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். ஸோ சியர்ஸ். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.